ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலம் ஆரம்பித்தாலே குழந்தைங்களுக்கு சளி, இருமல் இதெல்லாம் வரும். குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இந்த பிரச்சனை வரும். நம்ம சுலபமாக வீட்டிலையே இதுக்கு ஒரு மருந்து ரெடி பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்பூனுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முழு மல்லி. அதுக்கப்புறமா ஒரு 2 சின்ன வெங்காயம், 2 பல் அளவுக்கு பூண்டு, சின்ன துண்டு அளவு இஞ்சி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா, ஒரு 4 இலை தூதுவளை. அதுக்கப்புறமா ஒரு 3 இலை துளசி இலை எடுத்துக்கோங்க. ஒரு வெத்தலை. இந்த இஞ்சி, அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம் இதை லைட்டாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மிளகையும் சீரகமையுமே லைட்டாக அம்மியில் இல்லைன்னா கல்லில் வச்சு முணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த கிளாஸுக்கு 1/2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த 1/2 கிளாஸ் அளவு தண்ணி 3/4 கிளாஸாக வத்தி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கணும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருட்களையும் சேர்த்து. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த வெத்தலை நல்லா காம்பை எடுத்துட்டு இந்த மாதிரி பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். தூதுவளை, வெத்தலை, துளசி, அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இது உள்ளே சேர்த்துட்டு, இப்போ இதை நல்லா நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். இது பார்த்திங்கன்னா, இந்த 1/2 கிளாஸ் தண்ணியும் 3/4 கிளாஸாக நல்லா வற்றி வரணும். அது வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு இது நல்லா கொதிக்க வச்சிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ரொம்ப சிம்லேயும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமா இதை நம்ம வேறொரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த 1/2 கிளாஸ் தண்ணி 3/4 கிளாஸாக கரெக்டாக வற்றி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதை நம்ம குடிக்க வேண்டியது தான். சளி, இருமல் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரத்தில் சரியாயிரும். அதே மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் நம்ம இதை குடிக்கலாம். குழந்தைங்களாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு 3 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு சங்களவு இதை கொடுங்க. பெரியவங்க அப்படின்னா நம்ம இதில் 3/4 கிளாஸ் அளவுக்கும் நம்ம குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்களோட வயசை பொறுத்து நம்ம கொடுக்குற அளவு கம்மி பண்ணிக்கோங்க. நம்ம வெத்தலை, துளசி இதெல்லாமே சும்மாவே நம்ம மென்று சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு சளி, இருமல் இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். கற்பூரவள்ளி, துளசி, தூதுவளை இந்த செடிகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இதை வளர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி கஷாயம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இவ்வளோ பொறுமையாக இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.